சித்திரத்தை அறுவடை செய்ய போகிறோம். சித்திரத்தைங்கிறது என்னென்னா, அது ஒரு மூலிகை பயிர். அது வந்து எங்கள் தோட்டத்தில் நடவு செஞ்சுருக்கோம். அது வந்து எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமலுக்கு அதை வந்து கஷாயம் வச்சு குடித்தா நல்லது. வாங்க அது எப்படி இருக்கும், அது எதை வந்து கஷாயம் வச்சு குடிக்கணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த செடி இலை பார்த்திங்கன்னா ஏலக்காய் மாதிரி இருக்கும். கிழங்கு பார்த்திங்கன்னா இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். இதுதான் அதோட பூக்கள். இது ஒரு மூலிகை தான். இதெல்லாம் என்ன பூன்னு யாருக்கு தெரியாது, அதனால் அந்த பூவை காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா தான் நட்டார். அதாவது ஒரே ஒரு கன்று, இந்த மாதிரி ஒரு கன்று இட்டு வந்து நட்டார். பார்த்திங்கன்னா எப்படி இதாக இருப்பாருங்க. எவ்வளோ இருக்குன்னா நிறையா காய்ச்சிருக்கு. நாங்கள் நிறையா பறிச்சிருக்கோம். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் நட்டுருக்கும். இது பார்த்திங்கன்னா பாறை பகுதியில் நல்லா வளரும். அது சும்மா சாதாரண இடத்துல நட்டாலும் வரும். இதுக்கு பெருசாக ஒன்றும் பராமரிக்க தேவையில்லை. இது சளி இருமலுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்து. ஒரு கிழங்கு வச்சோம், எங்கள் தாத்தா வச்சார். அது பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சிருக்கு. இதுதான் பூக்கள். இந்த பூக்களும் வந்து மருந்து தான். இந்த இலையும் வந்து பார்த்திங்கன்னா கொலக்கட்டைலாம் அவிச்சா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். சித்திரத்தை பூக்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பூக்களை வந்து காலையில் தண்ணியில் போட்டு காய்ச்சி குடித்தோம்னா நல்லது. தொண்டை சம்மந்தமான பிரச்சனைக்கு நல்லது. சளி இருமவங்க இருக்கவங்களும் இதை குடித்து வரலாம். இது ஒரு மூலிகை பயிர். இது வந்து சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால தான் இதை உங்களுக்கு காட்டுறேன். இதான் பூ, அதோட சித்திரத்தையோட பூக்கள். இந்த பூக்கு வந்து பூத்துருச்சுன்னா கிழங்கு வந்து அடியில் அறுவடை செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் அந்த பூக்கள் வந்து பூக்குது. அதாவது இதோட இந்த பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா, அதோட அடிப்பகுதியில் வந்து கிழங்கு வச்சிருச்சுங்கிற அர்த்தம் தான். அதாவது அடியில் இருக்குது நம்மளுக்கு தெரியாது, அதனால் பூ மூலமாக வெளிப்படுத்துது. இதான் கிழங்கு. இதான் கிழங்குங்க, பார்த்துக்கணும். இதை நட்டு வச்சாலும் வந்துடும். இதை நட்டு வச்சோம்னா வந்துடும். பாருங்கள், வேர் இருக்குது, கொழுத்து இருக்குது. நட்டு வச்சா வந்துடும். அதேமாதிரி இது இருக்குது பாருங்கள், இதை நட்டாலும் வந்துடும். எனக்கு கொஞ்சம் தான் தேவைப்படுச்சு, அதான் கொஞ்சம் அறுவடை செஞ்சுட்டேன். இதை வந்து வச்சு போட்டால் மறுபடியும் அதுக்கு உரமாயிடும். இந்த இலையை வச்சு ஒன்று பண்ணலாம், அது இன்னொரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த கொலக்கட்டை அவிக்கலாம், நல்லாயிருக்கும். அது இன்னொரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ கிழங்கு எனக்கு கிடச்சிருக்கு, இது போதும். இதை எப்படி கஷாயம் வைக்கிறதுங்க காட்டுறேன். அப்புறம் இந்த இலையை, அப்புறம் அந்த பூவை வச்சு கஷாயம் போட்டு குடிக்கலாம். அதை பற்றி இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தடவை இடிச்சுக்கணும், அதாவது நான் தட்டிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கலர் வருது பாருங்கள். நல்லா கொதிக்க விடணும். சர்க்கரை தான் நான் போட போகிறேன். அதாவது ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். எனக்கு கசாயம் ரெடி ஆயிடுச்சு. கலரை இங்கே சக்கரை ஓட்டனால அப்படி காப்பி கலர் சீனி ஓட்டுந்தா சிவப்பாக. இது வந்து இருமல், சளி, இதுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து. நல்லா மலைப்பகுதியில் இருக்க முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது. அதனால தான் இதை நாங்கள் காட்டுறோம். இது ஒரு மூலிகை பயிர். அதை வந்து உங்களுக்கு காட்டணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். அதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். குடி.